சூடான garlic ball இருக்கு, வாங்கிக்கிறீங்களா? அண்ணா சூடான garlic ball வாங்கிக்கிறீங்களா? just 20 rupees தான், ரொம்ப டேஸ்டா இருக்கும். ஜிபே பண்ணிக்கலாம்ண்ணா. அண்ணா மேல QR கோட் இருக்கு பாருங்க, ஸ்கேன் பண்ணி பே பண்ணிக்கலாம். ஹாய் உங்க எல்லாருக்கும் ஹாய். ஹாய் குட்டி தம்பி, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? சூப்பர் சூப்பர். அண்ணா போன்ல பே பண்ணிட்டு கேமரா முன்னாடி காத்துன, அப்பதான் பாக்ஸ் ஓபன் ஆகும். முன்னாடி இருக்கு பாருங்க கேமரா, அங்கதான் காட்டணும். ஹாய் ஹாய் குட்டி தம்பி, நீ பாக்க ரொம்ப கியூட்டா இருக்க. ஓகே பை பை, தேங்க் யூ. என்ன பேர் உங்ககிட்ட? அண்ணா டேஸ்டியான garlic ball இருக்கு, வேணுமா? அப்படியாப்பா, எவ்வளவுப்பா? அண்ணா ஜஸ்ட் 20 rupees தான், டேஸ்டியான garlic ball. எப்படி எடுக்கணும்? பே பண்ணிட்டு கேமரா முன்னாடி காட்டுங்க, பாக்ஸ் ஓபன் ஆகும். ये कैमरा को बता लगा था, वो कैमरा को बता लगा था. ஓகே தேங்க் யூ ப்ரோ. வாரியஸ் வாங்க, இன்னும் 3 இருக்கு, சீக்கிரம் வச்சுட்டு வீட்டுக்கு போயிடலாம். என் ஓனர் வேற வெயிட் பண்ணிட்டு இருப்பாரு.